நான் கையில் வச்சிருக்க இந்த மெக்கானிக்கல் கீபோர்ட் நார்மலான கீபோர்டு கிடையாது. ஏன் இப்படி சொல்றேன்னு உங்களுக்கு லைட்டா புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் ஏன் இந்த கீபோர்ட் நார்மலான கீபோர்ட் இல்லைன்னு சொல்றேன்னு உங்களுக்கே புரியும். அண்ட் நீங்க கரண்டா எந்த கீபோர்ட் வாங்குறதுன்னு கன்ஃபியூஷன்ல இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. மேபி இந்த கீபோர்ட் கூட உங்களுக்கு செட் ஆக வாய்ப்பு இருக்கு. அண்ட் வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். குயிக் அன்பாக்சிங் பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் கீபோர்ட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் டைப் A to டைப் C கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறம் கீ கேப் அண்ட் ஸ்விட்ச் புல்லரும் கொடுத்துருக்காங்க, அண்ட் 4 ஓட்டமும் ரெட் ஸ்விட்சஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏதாச்சும் ஸ்விட்சஸ் ஃபெயில் ஆச்சுன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டருக்கு போகணும் இல்லை ஏதாவது கடைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நீங்களே அந்த ஸ்விட்சை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். அண்ட் டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கீபோர்டு வாங்கியிருக்கேன். அண்ட் இதில் பிளாக்கும் ஒன்று அவைலபிளாக இருக்குது. அண்ட் சாரி, என்ன கீபோர்டுன்னு உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இதுதான் EvoFoxோட Ronin வயர்டு மெக்கானிக்கல் கீபோர்ட். இது கீபோர்டோட டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா 75% கீபோர்ட். அண்ட் இதை TKL கீபோர்டுன்னு சொல்லுவாங்க. TKL கீபோர்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 கீலெஸ் கீபோர்ட். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்பர் பேட் மட்டும் இருக்காது. ஆனால் இது 75% கீபோர்ட். இதை நம்ம TKL கீபோர்டுன்னு சொல்ல முடியாது. இந்த கீபோர்ட் பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் லெஃப்ட் சைடில் உங்கள் கீபோர்டு வச்சுட்டா கூட ரைட் சைடில் உங்களுக்கு மவுஸ் வைக்க கொஞ்சம் நிறையாவே இடம் இருக்கும். அண்ட் கீபோர்டோட பிளாஸ்டிக் குவாலிட்டியை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி இருக்குது இந்த ப்ரைஸ் ரேஞ்சில். மற்றபடி இந்த கீபோர்டில் டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டியில் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அண்ட் ஏன் இந்த நார்மல் கீபோர்டில் நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பில்ட் குவாலிட்டியிலே 2 சொல்ல வேண்டியது இருக்குது, சொல்லிடுறேன். கீபோர்டோட பேக் சைடில் 2 ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 லெவல் ஆஃப் ஃபீட் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஸ்டேபிளாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ட் இந்த கீ கேப்ஸோட குவாலிட்டியுமே ரொம்ப பெருசானா இல்ல. இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தான் இருக்கு. பட் ரொம்ப உங்களுக்கு தெரியாது. நெக்ஸ்ட் கொஞ்சம் டெக்னிக்கலா உள்ள பார்க்கலாம். ஸோ இதுல ஓட்டமும் ரெட் ஸ்விட்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல இந்த ஸ்விட்ச் கொடுத்தது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கு. ஸோ இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு கேட்டர் ஆன் பிரவுன் ஸ்விட்சஸ் கொடுத்துருக்கலாம். அண்ட் இந்த ரெட் ஸ்விட்சஸோட லைஃப் ஸ்பேன் பாத்தீங்கன்னா 50 மில்லியன் கிளிக்ஸ். அண்ட் இதோட டிராவல் டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா 4 மில்லிமீட்டர். ஸ்டில் எல்லா மெக்கானிக்கல் கீபோர்ட்லையும் யூஸ் பண்ற இந்த ஸ்விட்சஸ் இங்க மட்டும் ஏன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா கேஸ்கெட் மவுண்டிங் தான். ஸோ இதனால தான் இந்த கீபோர்டை நான் நார்மல் மெக்கானிக்கல் கீபோர்ட் இல்லைன்னு சொன்னேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கேஸ்கெட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மெக்கானிக்கல் கீபோர்டில் இன்டர்னல் பிளேட்டை டைரக்டாக கீபோர்ட் கேஸில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீயை ப்ரெஸ் பண்ணும்போது அந்த வைப்ரேஷன் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகும். அப்போ வந்து சவுண்ட் ரொம்பவே உங்களுக்கு அதிகமாக கேட்கும். இந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்கெட் மவுண்ட் வச்சிருக்காங்க. அதுவும் 9 லேயர்ஸ் ஆஃப் கேஸ்கெட் ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் ரொம்பவே கண்ட்ரோல்டாக ப்ரொடியூஸ் ஆகும். அப்புறம் டைப் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். அப்புறம் வைப்ரேஷனே இருக்காது. அண்ட் உண்மையாவே இது இருக்கனால ரெட் ஸ்விட்சஸ் யூஸ் பண்ணவே ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதோட வெயிட் பாத்தீங்கன்னா 648 கிராம்ஸ் வருது. நீங்க போர்ட்டபிளா வெளியே கூட எடுத்துட்டு போய்க்கலாம், பிரச்சனை இல்ல. அண்ட் ஃபைனலா இதோட RGBக்கு வந்துடலாம். பர்சனலா எனக்கு இந்த RGB பிடிக்கவே இல்லை. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா நீங்க நைட் லைட் ஆஃப் பண்ணிட்டு யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு இந்த RGB லெட்டர்ஸ்ல மட்டும் தெரியாம உங்க கீ கேப் ஃபுல்லாகவே அது ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி லோ குவாலிட்டி மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இதில் அந்த கிரே கீ கேப்பில் எங்கேயுமே உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியாது. கிரே கீ கேப்பில் எல்லாமே சூப்பராக இருக்கும். கரெக்டாக அந்த லெட்டரில் மட்டும் தான் உங்களுக்கு RGB தெரியும். ஆனால் ஒயிட் கீ கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கீ கேப் ஃபுல்லாகவே அந்த லைட் ஸ்ப்ரெட் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ரெட் கியரோட கீபோர்ட் பாருங்க. இதில் கீ கேப்பில் பெருசாக லைட் ஸ்ப்ரெட்டே ஆகலை. அதுவும் ஒயிட் கலர் தான். இதுவும் ஒயிட் கீ கேப்பில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா லெட்டரில் மட்டும்தான் லைட் எரியுது. அதுதான் சொன்னேன் நான் முன்னாடி, கீ கேப்போட குவாலிட்டி கொஞ்சம் ஓகேஷாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு RGB ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிட்டு தான் வாங்கணும். அண்ட் இது கீபோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களால் மேக்ஸிமம் இந்த RGBயை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஃபுல்லாக லைட்டோட இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, டிக்ரீஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்புறம் மோட்ஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இதிலே பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மோட்ஸோட ஸ்பீடை கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் டாப் கார்னர் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு நாப் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வால்யூமை நீங்கள் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் அதில் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களால் வால்யூமை மியூட்டும் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த கீபோர்டுக்கு செப்பரேட்டாக அப்ளிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் டவுன்லோட்லாம் பண்ண தேவையில்ல, ப்ரௌசர்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ க்ரோமில் போயிட்டு EvoFox Ronin TKL வயர்லெஸ் சாஃப்ட்வேர்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன்னு காட்டும். நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ரௌசர்லேயே தான் உங்களுக்கு இன்னொரு டேப்பில் ஓப்பன் ஆகும். அண்ட் இந்த அப்ளிகேஷனில் மொத்தமாக 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கீ வேல்யூ, லைட்டிங் எஃபெக்ட்ஸ், மேக்ரோ செட் பண்ணுறது,
அப்புறம் பர்ஃபார்மன்ஸ். ஸோ இங்கே லைட்டிங் எஃபெக்ட்ல நீங்கள் 19 எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரைட் சைடில் கலர் பேலட் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் கலர் சேஞ்சும் பண்ணிக்கலாம். அண்ட் மேக்ரோ பட்டனில் நீங்கள் எது வேணாலும் செட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலாக பர்ஃபார்மன்ஸ் 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் கீ ரோல் ஓவர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோஸ்டிங் அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் வின் கீ லாக்னா நீங்கள் விண்டோஸ் கீ லாக் பண்ணி வச்சுக்கலாம் கீபோர்டில். ஸோ கேம் விளாட்றப்போ நீங்கள் ஆக்சிடென்ட்டாக டச் பண்ணால் கூட அது ஒன்றுமே ஆகாது. அண்ட் ஸ்வாப் டைரக்ஷன் கீஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களால் போலிங் ரேட்டையும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா 1000 ஹெர்ட்ஸ் சப்போர்ட் பண்ணும். சோ போலிங் ரேட்னா என்னன்னு நான் முன்னாடி போட்டிருந்த கண்ட்ரோலர் வீடியோல சொல்லியிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. அண்ட் வாங்க இதோட கோஸ்டிங் மட்டும் செக் பண்ணி பார்த்தரலாம். சோ கோஸ்டிங் பாத்தீங்கன்னா இந்த கீபோர்ட்ல இல்ல, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அண்ட் இதோட சவுண்ட் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் போத் ரெட் டிராகனையும் அப்புறம் இந்த கீபோர்டையும் வச்சு கம்பேர் பண்ணி காட்டுறேன். அப்புறம் வந்து இந்த கீபோர்ட் மட்டும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ட் இதுல மேக்குன்னு தனியா டெடிகேட்டடா பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்க மேக்ல யூஸ் பண்ணும்போது அதை ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மேக்ல பாத்தீங்கன்னா கமாண்ட் ஆப்ஷன் கண்ட்ரோல்னு 3 டிஃபரெண்டா அதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க நார்மல் கீபோர்டு யூஸ் பண்ணும்போது விண்டோஸ் தான் கமாண்டா ஆக்ட் ஆகும், அண்ட் ஆப்ஷன் தான் ஆல்ட்டா ஆக்ட் ஆகும். ஸோ இது ஸ்விட்ச் பண்ற ஆப்ஷன் ரொம்பவே நல்லா இருக்கு. மேக்கோட சேஞ்ச் பண்ணிட்டேன்னா பாத்தீங்கன்னா அப்படியே வரிசையா மேக்ல இருக்க மாதிரியே இருக்கும். ஆல்ட் விண்டோஸ் கண்ட்ரோல் எல்லாமே கமாண்ட் ஆப்ஷன் கண்ட்ரோலா இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ண ரொம்பவே ஈஸியா இருக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த விண்டோஸ் பட்டன் லாக்கும் கேப்ஸ் லாக்கும் இண்டிகேட் பண்ற மாதிரி இங்க பக்கத்திலே வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே விசிபிளா இருக்கு, கரெக்டாகவும் இருக்கு. அண்ட் கைஸ் இதுல கேமிங் டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தேன். அப்புறம் ஃபோர்ஸா, ஸ்பைடர்மேன், இது 3 கேம்ஸுமே ஆடி பார்த்தேன். எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. கேமிங்க்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நீங்க ரேப்பிடா கிளிக் பண்ணும் போதும் உங்களுக்கு எந்த விதமான இஷ்யூவும் இல்ல. ஸோ விளையாடும் போது ரொம்ப ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. ஸோ இதுல 1000 ஹெர்ட்ஸ் போலிங் ரேட் இருக்கனால உங்களுக்கு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும், முக்கியமா காம்படிட்டிவ் கேம்ஸ்ல. அண்ட் இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்தரலாம். இதோட ப்ரோஸ்ன்னு பாத்தீங்கன்னா நான் டைப் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இதில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு பொறுத்த வரைக்கும் சவுண்ட் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா நான் ரெட் டிராகன் யூஸ் பண்ணிருக்கேன், அதில் சவுண்ட் ரொம்பவே பயங்கரமாக வரும். இதை கம்பேர் பண்ணும்போது அதில் டைப்பிங் எக்ஸ்பீரியன்ஸே சேஞ்ச் ஆகும். அண்ட் என் டேபிளில் வச்சிருக்கும் போது ஓரளவு காம்பேக்டாகவே இருந்துச்சு, ரொம்ப ஸ்பேஸ் பிடிக்கிற மாதிரியும் இல்லை. அண்ட் இதில் 1000 ஹெர்ட்ஸ் போலிங் ரேட் அப்புறம் ஆன்டி கோஸ்டிங் ஃபீச்சர்ஸ் தான் ரொம்பவே கேமிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் கான்சன் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பெருசாக பிடிக்கல. அண்ட் சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு ஓகே, பட் மியூட் பண்ணுறதுக்கு நீங்கள் கீபோர்டை என்ன சைட் பிடிச்சிட்டு மியூட் பண்ணணும். அப்படி இல்லைனா இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க, இதை பிடிச்சிட்டு இப்படி மியூட் பண்ணணும். அதுக்கு மற்ற கீபோர்டில் இருக்கிற மாதிரியே வச்சிருக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இதோட பிளாஸ்டிக் குவாலிட்டி அப்புறம் RGB எனக்கு இதில் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அண்ட் உங்களுக்கு இந்த 2 கீபோர்டோட கம்பேரிசன் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, இன்னொரு வீடியோ போடுறேன். அண்ட் இந்த வீடியோட எண்டில் இந்த கீபோர்டு உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதான்றது தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மெக்கானிக்கல் கீபோர்டு வாங்க போறாங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிருங்க. அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.